ஹாய் வியூவர்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஷா ஃபைசான் கோட் ஃபார்ம். எங்கள்கிட்ட இது மாதிரி ஒரிஜினல் தோத்தாபுரி ஃபீமேல்ஸ் கோட்ஸும் கிடைக்கும். 4 பல்லு ஆடு, 2 குட்டி இருக்கு. இதோடைய இனச்சேர்க்கை ஒரிஜினல் தோத்தாபுரி மெயிலோட இனச்சேர்க்கை பண்ணது. அதோடைய ரிசல்ட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது மாதிரியான தரமான தோத்தாபுரி ஃபீமேல் கோட்ஸும் நாங்கள் ஆர்டர் பேஸில் பண்ணிக்கிட்டுருக்கோம். யாருக்காவது தேவைப்பட்டுச்சுன்னா என்னுடைய காண்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் காலோ அல்லது வாய்ஸ் மெசேஜோ இல்லை டெக்ஸோ பண்ணுங்கள். அதே மாதிரி என்னுடைய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய சேனலுக்கு உங்களுடைய ஆதரவு தேவைப்படுகிறது. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல அதிகமாக. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான ஆடு ஒரிஜினல் தோத்தாபுரி ஆடு, இது மாதிரி 2 குட்டி இனக்கூடிய ஆடும் நாங்கள் ஆர்டர் பேஸில் பண்ணிகிட்ருக்கோம். யாருக்காவது தேவைப்பட்டதுன்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஷா ஃபைசான் கோட் ஃபார்ம்.